It's 2 minute story. ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஜாலியாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நம்ம இன்னொன்று ஒரு ஷார்ட் ஸ்டோரி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே ஒரு கோவப்படுற ஒரு பொண்ணு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இவர் எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே இருப்பா. ஒரு நாளைக்கு அவள் ஸ்கூலில் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கா. அப்போது ஒரு பையன் வந்து பணிவா என்கிட்ட எரேசரில் ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் எரேசர் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு கேட்குறான். அதுக்கு அந்த பொண்ணு ஓகேன்னு சொன்னால் கூட மனசுக்குள்ளே எரேசர் கூட எடுத்துகிட்டு வர தெரியாதான்னு கோவப்படுறா. அப்போது அந்த பையன் எழுதுகிற கவனத்தில் எரேசர் கொடுக்க மறந்துடுறான். அந்த பொண்ணு என்கிட்ட இந்த எரேசர் திருடலாம் தானே நினச்சேன்னு சொல்லி ரொம்பவுமே அவன் மேலே கடுமையாக நடந்துக்கிறா. ரொம்பவுமே அவனை திட்டுறா. இதெல்லாம் கேள்விப்பட்ட அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இவளை எப்படியாவது மாற்றணும், இவள் கோவப்பட்டுட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் ஆனதுக்கப்புறம் அவளை அவன் மேலே ரொம்பவுமே கோவமாக இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவள் ரொம்பவுமே சேடாக என் மேலே கோவமாகவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சிரிச்சுக்கிட்டு நீ மட்டும் மற்றவங்க மேலே கோவமாக இருந்தனா அவங்க ரொம்ப சேடாவாங்கல்லன்னு சொல்லும்போது தான் ஆமாம்ல நம்மளும் ரொம்ப கோவமாக நடந்துக்கிட்டோம்லன்னு சொல்லும்போது அவள் அன்னையிலேருந்து ரொம்பவுமே சந்தோஷமாகவும் நல்ல பொண்ணாகவும் இருந்தா. அவங்களுடைய மனமாற்றத்தை பார்த்து அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சில தடவை நம்ம கூட ரொம்பவுமே கோவப்பட்டுட்டே இருப்போம்ல. நம்ம எப்போவுமே பைபிளில் ஏசப்பா சொல்கிற மாதிரி கோவப்படாமல் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் மற்றவங்க மேலே பணிவாக நடந்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி லைக் ஷேர் கமெண்ட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பை.